அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சேம் 603 60 HP டிராக்டர் இதனுடைய ரொட்டாவேட்டர் பெர்ஃபார்மன்ஸ் பற்றி பார்க்கலாங்க. 60 HP வண்டிங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரிப்பர் அவைலபிளாக இருக்குது. இதிலே பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பெர்ஃபார்மன்ஸும் பண்ணிட்டு வராங்க. இதில் பார்த்தீங்கன்னா கோமதி கம்பெனியோடைய 42 பிளேட் பனானா ஸ்பெஷல் ரொட்டாவேட்டர் வந்து இதில் அட்டாச் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நார்மல் ஃபீல்டுக்கும் யூஸ் பண்ணிட்டு வர்றாங்க. 100 இன்ச் பிளான்ச்சுங்க, ஹெவி ரொட்டாவேட்டரு. நம்ம சேனல் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோடைய 11 கொத்து ஸ்ப்ரிங் டைப் கலப்பை பர்ஃபார்மன்ஸு, கஸ்டமர் ஃபீட்பேக்கு, டெய்லர் பர்ஃபார்மன்ஸு இதெல்லாம் நம்ம சேனல் ஆல்ரெடி பண்ணியிருந்தேங்க. 60 HP கேட்டகரியிலிங்க. இந்த வண்டி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு மேலே வச்சுருக்காங்க. ஒரே கஸ்டமர் இருக்குங்க, சிங்கிள் ஓனர் வண்டி எங்கள் ஏரியாவில். இது வண்டி எல்லா விதமான பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிட்டு வராங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5000 மணி நேரம் ஓடிடுச்சுங்க. சீல்டு இன்ஜினுங்க, இன்னும் இன்ஜினில் கையே வைக்கல. பாருங்கள் வண்டியோடைய சவுண்டு எல்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இன்னும் அப்படியே தாங்க இருக்குது. பர்ஃபார்மன்ஸ் லெவலே உண்மையிலே சூப்பராக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மைலேஜ் எதுவுமே ட்ராப் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. லைட்டாக ஆயில் பிடிக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5000 மணி நேரம் ஓடிடுச்சுங்க. கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. வாழை, நார்மல் ஃபீல்டு இந்த 2 மட்டும்தாங்க ஓடி இருக்குது. பாருங்கள் வண்டி எந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸுங்க. எந்த விதமான பெயிண்ட் டச்சப் இல்லாமல் ஜம்முன்னு இருக்குது வண்டி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு கியர்லிங்க 1500 RPM செட் பண்ணியிருக்காங்க. இந்த ரேஞ்சில் இந்தளவுக்கு டெப்த்து கொடுத்து 5 கலப்பை காட்டில் ஓட்டும் போது உங்களுக்கு நார்மலாக மைலேஜ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யூசேஜுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 லிட்டர் போகிறதா சொல்லிக்கிறாங்க அதிகபட்சம். சைடு பட்டாலாம் கழட்டி போட்டுங்க அப்படியே யூஸ் பண்ணுறாங்க. பாருங்கள் எந்தளவுக்கு ஒரு டெப்த்தோடு வெட்டுதுன்னு, எந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். RPM ட்ராப் பார்த்தீங்கன்னா ஒரு 4 RPM தாங்க ட்ராப் ஆகிருக்குது. சுத்தமாக ட்ராப்பே கிடையாது. 16 சைஸ் டயர் வண்டிங்க. எந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோலிங்க உங்களுக்கு இந்த வண்டியோடைய 5 கொத்து ஃபீல்டு பர்ஃபார்மன்ஸு மைலேஜோடு பண்ணுறேங்க. இந்த கஸ்டமருடைய ஃபீட்பேக் நம்ம சேனல் ஆல்ரெடி பண்ணியிருக்கேங்க. அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இது பார்த்தீங்கன்னா 11 கொத்து ஸ்ப்ரிங் டைப் கலப்பை பர்ஃபார்மன்ஸும் போட்டிருந்தோம், டெய்லர் பர்ஃபார்மன்ஸும் போட்டிருந்தோம். ரெண்டுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இதிலே வந்து வாழைக்காடு பர்ஃபார்மன்ஸ் அடுத்தடுத்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாங்க. 5 கொத்து இந்த 2மே தெரிஞ்சுக்கலாம். இதே பார்த்தீங்கன்னா கல்லக்கா பிளேடு மிஷின் பர்ஃபார்மன்ஸும் போட்டிருந்தோம். அதையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸு எப்படி இருக்குதுன்ட்டு. 16 சைஸ் டயர் வண்டிங்க. முன்னாலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 650க்கு 20ங்கிற டயர் சைஸ் வருங்க. இந்த 60 HP கேட்டகரியில் இந்த 5 வருஷத்துக்கு முன்னாலேயே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கிரிப்பரோடு வந்த வண்டிங்க. இன்னுமே வந்து இந்த கஸ்டமர் வந்து எல்லா விதத்துலேயும் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கிறத சொல்லியிருக்காங்க. வாழைக்காடு 5 கலப்பை பர்ஃபார்மன்ஸ் போடுறேங்க. எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்க்கலாம். வாழைக்கெல்லாம் 503 பர்ஃபார்மன்ஸும் நம்ம சேனலில் நிறையா பண்ணியிருக்கேங்க. அது எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்புறம் ஸ்பேர்ஸ் ஒன்று தாங்க காஸ்ட் அதிகம். மற்றபடி வண்டியில் குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் இந்த வண்டி யூஸ் பண்ணுற கஸ்டமராக இருந்தால் உங்கள் கருத்துக்கள் என்னங்கிற கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த வீடியோ பதிவு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.